வெல்கம் டு ஈத்தன்ஸ் பிட்ஸ் அப். இந்த ரம்ஜானுக்கு நம்ம ஸ்ப்ளெண்டருக்கு ஃபுல் பாடி கிட்ட ஆஃபர் தான் போட்டிருக்கோம். இதில் செட் ஆஃப் 5 பீஸ் வரும். ஸ்ப்ளெண்டரோட மட் கார்டு, வைசர், சைட் டோர் ப்ளஸ் டெயில் பேனல் அண்ட் இன்ஜின் கார்டு செட் ஆஃப் 5 பீஸ். இன்ஜின் கார்டு வேணாங்கிறவங்க ஜஸ்ட் 999 எடுத்துக்கலாம். ஃபுல் பாடி கிட்ட இன்ஜின் கார்டோட சேர்த்துங்க ஜஸ்ட் 1499 வரும். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எக்ஸ்ட்ரா தான் வரும். இந்த ஆஃபர் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டா அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸுக்கு மட்டும்தான். ஸ்ப்ளெண்டரை வச்சுருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மேலும் ஆஃபர் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டுருங்க. ஆஃபர்ஸ் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு.